அனைவருக்கும் வணக்கம். காஞ்சி போலீஸ் பேர்ட் ஃபார்ம்லேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு பட்டாக்கு எப்படி இந்த ஒரு புறா தாய்ப்புறா வந்து தீனியை வந்து தானாக எடுக்கிறதுக்கு ட்ரெயின் பண்ணுதுன்றத பாருங்கள். அது அது வந்து ஃபீடு ஊட்டாமல் அது வந்து அந்த இடத்துல வந்து தீனியை சாப்பிடும்போது அந்த புறா வந்து பார்த்திங்கன்னா ஃபீடை எடுத்துக்குது. இவர் என்ன பண்ணிட்டார், ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லா புறாவும் வெளியே வந்துன்ட்டு இந்த சின்ன புறாவும் வெளியே வந்து உட்காந்துருச்சு. என்னடா பண்ணுறது, இதுக்கு ஓட தெரியாது, பறக்கவும் அந்தளவுக்கு தெரியாது, திடீர்னு பூனைக்கின வந்து ஏதாவது பண்ணிட போதே அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் அந்த எல்லா புறாவும் இறங்குறத பார்த்து இந்த புறாவும் என்ன பண்ணுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்க ஆரம்பிச்சுது. கீழே இறங்கினதுக்கப்புறம் வந்து நானாக பிடிச்சி உள்ளே போட்டேன். சரிங்களா? ஸோ இது மாதிரி பட்டாப்புறா இருந்ததுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதுக்கு தேவையான இந்த விமரல் டானிக்லாம் கொஞ்சம் கொடுங்க. அப்படிலாம் பண்ணால் தான் இந்த பட்டாப்புறாவெல்லாம் காப்பாற்ற முடியும். ஸோ இது எவ்வளோ அழகாக ஃபீடு எடுத்துக்குது பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.